அனைவருக்கும் என் இனிய மாட்டுப்பொங்கல் நல்வாழ்த்துக்கள். இன்றையக்கான வானிலை அறிக்கையை முதல்ல பார்க்க இருக்கிறோம். 15/1/2022 சரியாக காலை 9 மணிக்கு இந்த ஆடியோ என்பது பதிவு செய்து கொண்டிருக்கிறேன். இந்த வானிலை அறிக்கையில் பார்த்தீங்கன்னா, தமிழகத்தில் இன்றைக்கான மழை மாவட்டங்கள், அதாவது இன்று எந்தெந்த மாவட்டங்கள் மழை பெய்ய இருக்கிறது என்பதை பற்றி நம்ம தெளிவாக பார்க்க இருக்கிறோம். மேலும் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களிலும் தமிழகத்தில் மழை எப்படி இருக்கும் என்பதை பார்க்க இருக்கிறோம். தற்போதைய வானிலை அமைப்பின்படி பார்த்தீங்கன்னா, சுமத்ரா தீவு முதல் இந்திய பெருங்கடல் வரை சுழற்சி என்பது நீடித்து கொண்டிருக்கிறது. வெறும் காற்று சுழற்சி தான், தாழ்வு நிலை இல்லை, சுழற்சியாக நீடித்து கொண்டிருக்கிறது. அதனுடன் இணைந்த வலுவான கிழக்கு திசை காற்று உள்நுழைந்து கொண்டிருக்கிறது. இந்த சுழற்சினாலையும் இந்த காற்று நம்ம தமிழகத்திற்குள் நுழையும் வலுவான கிழக்கு திசை காற்று காரணமாகவும் தமிழகத்தில் மழைப்பொழிவு என்பது இதனால் அதிகமாக கிடைக்காது. மழை அதிகமாக வருவதற்கு வாய்ப்பு எதனால் இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா, வெப்பநிலை உயர்வின் காரணமாக தான். வெப்பச்சலன இடிமலை எனப்படக்கூடிய அந்த மழைப்பொழிவு இன்றிலிருந்து இடியுடன் கூடிய மழையாக தமிழகத்தில் துவங்க இருக்கிறது. நம்ம கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா, கோடை காலத்தில் தொடங்கிய வந்த மழை மீண்டும் இந்த வெப்பநிலை உயர்வின் காரணமாக மீண்டும் இன்று முதல் இடிமலையாக துவங்க இருக்கிறது. விருதுநகர், மதுரை, சிவகங்கை, தேனி, தென்காசி, தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி, திருநெல்வேலி மாவட்டம், இந்த பகுதியில் மற்றும் ராமநாதபுரம் இந்த மாவட்டங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை என்பது பெய்யக்கூடும். அது விருதுநகர், ஸ்ரீவில்லிபுத்தூர் இந்த மாதிரியான பகுதிகளிலும் பெரும்பாலான இடங்களில் இன்றைக்கு இடியுடன் கூடிய மழை எதிர்பார்க்கலாம். மதுரை மாவட்டத்தில் பேரையூர் உட்பட பெரும்பாலான இடங்களில் இடியுடன் கூடிய மழையும், விருதுநகர் மற்றும் தூத்துக்குடி மாவட்டத்துடைய வடக்கு பகுதி, தூத்துக்குடி மாவட்டத்துடைய கடலோர பகுதிகளிலும், அதே மாதிரி தென்காசி மாவட்டத்தில் அநேக இடங்களிலும், திருநெல்வேலி மாவட்டத்துடைய வடக்கு வடமேற்கு பகுதியில் பெரும்பாலான இடங்களில் இடியுடன் கூடிய மழை என்பது இன்றைக்கு பதிவாகக்கூடும். மேலும் வட கடலோர மாவட்டங்களிலும் டெல்டா மாவட்டங்களிலும் கிழக்கு திசை காற்று உள்நுழைவின் காரணமாக மாலை, இரவு, அதிகாலை நேரங்களில் லேசான மழை, நனைக்கும் மழை, மிதமான மழை காணப்படுவதற்கான வாய்ப்பு இருக்குது. சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் மட்டும் சில சமயங்களில் கன முதல் சற்று மிக கனமழை வரையிலும் வருவதற்கான வாய்ப்புகள் என்பது அடுத்த 2 நாட்களுக்கு இருக்கிறது. தொடர்ந்து மழைப்பொழிவு என்பது தமிழகத்தில் 19ஆம் தேதி வரை நீடிக்கும். இதில் இடியுடன் கூடிய மழை என்பது தென் மாவட்டங்களிலும், அநேக கடலோர மாவட்டங்கள், அநேக உள் மாவட்டங்களிலும் பரவலாக கிழக்கு திசை காற்று காரணமாக லேசான மழை, நனைக்கும் மழை இருக்கும். பொதுவாக சென்னையை பொறுத்தவரையில் வானமேகமூட்டத்துடன் காணப்படும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.